நம்ம அசத்தப்போவது யார் நிகழ்ச்சி எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குது அப்படின்றதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும்னா நம்மளுடைய ஃபார்மர் இந்தியன் கிரிக்கெட்டர் அண்ட் கரண்ட் இந்தியன் கிரிக்கெட் டீமோடைய போலிங் கோச் வெங்கடேஷ் பிரசாத் அவர்கள் நம்ம அசத்தப்போவது யார் உடைய ஸ்டேட்ஸுக்கு வந்து எந்த ஒரு பர்டிகுலர் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து தெரிஞ்சு என்ஜாய் பண்ணார். ஸோ உங்களுக்காக அந்த பெர்ஃபார்மன்ஸ் இப்போ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Yeah, thanks pretty much. Venkatesh Prasad has been looking really well, I tell you. And that delivery that got rid of Amir Sahil in the World Cup, in the 1996 Bills World Cup, was a real fantastic jaffer of a delivery. Superb ball of Venkatesh Prasad, and he has done a lot to India. And the one-day international combination between Jalagal Srinath and Venkatesh Prasad is just a real phenomenal combination. And it's really done wonders to the world. And this Indian combination, that between Venkatesh Prasad and Jalagal Srinath, is one of the greatest in world cricket in an era. In an era between 1996 to 2000, they just dominated the world cricket, and they're great players who have to be added at all. Okay. டோனி கிரேக் வந்து பண்ணியிருந்தாருன்னா எப்படி பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் பிரசாத் சாரை பற்றி. Well, here we go, Venkatesh Prasad. What a bowler he is. What a magnificent bowler he is. He's done a lot to the Indian cricket team. And he'll be remembered for his 100%, giving his 100% every time he comes out to the field. And he's a great fieldsman as well. The arm that he bowls, this is why he just keeps his hand. And he is a great bowler. Superb cricketer, Venkatesh Prasad. He's not out at all. ஒன் மோர் சார், இதே டோனி கிரேக் வந்து இப்போ சௌரவ் உங்களை சிக்ஸ் அடிச்சு அப்போ டோனி கிரேக் பண்ணியிருந்தாரு எப்படி பண்ணியிருப்பார் என்று ஒரு கற்பனை. Well, here we go. The lights are blooming here at Eden Garden, Kolkata. India needs to win this contest. Sourav Chandidas Ganguly, one of the best players in this part of the world, is the man on strike to face the final ball of the innings from Glenn McGrath. McGrath on his way to bail the final ball of the innings to Ganguly. Here we go. Down the wicket he goes. Oh, boy. Strike this 150 to 60. Goes back into the crowd. What a magnificent strike from Sourav Ganguly. What a player he is. What a phenomenal performer in international cricket, Sourav Ganguly. சித்து பண்ணியிருந்தாருனா எப்படி பண்ணியிருப்பாரு? சித்து வந்து கங்குலியை வந்து ஸ்லாம் பண்ணதுக்காக வந்து திலீப் சார் இருக்கிற பற்றி என்டிடிவியில் பேசியிருப்பார். அதே மாதிரி இப்போது பேசியிருந்தாருனா எப்படி பண்ணியிருப்பார் என்று ஒரு கற்பனை. டுடே இந்தியா டிமாண்ட்ஸ் அண்ட் எக்ஸ்பிளனேஷன். Can you get away with murder time and again, Sonali? I would like to have a one-on-one with Mr. Dilip Vengsarkar. I challenge him. Let him convince me that Sourav Ganguly needed to be dropped. If he doesn't convince me, either he quits or I will stop coming on NDTV for me. I challenge him. Come on. The great Dilip Vengsarkar, where are you? Why do you run away? Why do you show your back? Why? You're talking about a billion people. You're accountable to those billion people. You can't say I've dropped you because I don't like your face. உண்மையான திறமைக்கும் உண்மையான உழைப்புக்கும் வெற்றி என்பது உறுதி. ஆனால் எல்லா இடத்துல பார்த்தீங்கன்னா, நீங்கள் போய் காலேஜில் படிச்சிங்கன்னா படித்து முடித்து நீங்கள் வேலை தேடி போகணும். இதே வேறு ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் தான் வேலை தேடி போகணும். ஆனால் உழைப்பும் திறமையும் இருக்கும் இடத்திற்கு சிறப்புகள் தேடி வரும் என்பதற்கு உதாரணம் இந்த அசத்தப்போவது யார் நிகழ்ச்சி. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லணும். நீங்கள் இங்கே பண்ண போகிறது அவருக்கு தெரியாது, அவர் இங்கே வரப்போகிறது உங்களுக்கு தெரியாது. இட் இஸ் மேர் கோயின்சிடன்ஸ். ஆனால் இங்கே ப்ரீவியூ வந்தபோது இங்கே வந்திருக்காரு,
என்ன ஷூட்டிங் உள்ளே போயிட்டுருக்கணும்னு அசத்த போவது யாருன்னு உள்ளே வந்துட்டார். ரஜினி சொல்லுவார்ல, இது கூட்டின கூட்டம் கிடையாது, கூடின கூட்டம். அதுதான் நம்மளோட பெருமை. நீங்கள் சொன்னவுடனே ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு சூப்பர் ஸ்டார் கண்டிப்பாக ஒரு சீஃப் கெஸ்டாக வருவார். The real value of positive energy னு சொல்லுவாங்க, அதாவது நம்ம எண்ணங்கள் தான் வாழ்க்கைன்னு. அவர் எந்த அளவுக்கு கிரிக்கெட்டை நேசிச்சிருந்தார்னா, அதில் இருக்கிற ஒவ்வொரு ஆட்டையும் நேசிச்சுருவாருன்னா, சினி சார் சொன்ன மாதிரி தேடி இல்லை. நாங்கள் ஏர்போர்ட்லாம் பார்த்துருக்கோம், ஒரு மொத்த கூட்டமே மொச்சி நிற்கும், ஒரு கையெழுத்து கிடைக்காது. ஆனால் அவரை தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்னா, அதுவும் அசத்த போவது யார் நிகழ்ச்சி இங்கே நடக்குதுன்னு கேள்விப்பட்ட, இதை விட பெரிய வெற்றி எதுவுமே கிடையாது. அவர் தேடி வந்து கட்டி பிடிச்சிட்டு போகிறாருன்னா, இதை விட ஒரு பெரிய அவருக்கு அப்ளாஸ் அண்டு ப்ரைஸஸ் எதுவுமே கிடையாது. லைஃப்பில் நோட்டபிலிட்டே இது. அதாவது எனக்கு தெரிஞ்சு, நீங்களும் டைரக்டர், தமிழ்நாட்டில் எத்தனையோ டைரக்டர் இருக்காங்க, அந்த எல்லா டைரக்டருக்கும் கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டம் ஒரு டைரக்டருக்கு யாருக்குன்னா, நம்ம ராஜ்குமாருக்கு. கண்டிப்பாக இவருக்கு இந்தியன் கிரிக்கெட் பிளேயர் வந்ததே கிடையாது. விசாரித்து தப்புன்னு உள்ளார பாருங்கள், அவங்களோட செக்யூரிட்டி எல்லாமே தாண்டி அதை வந்து டக்குன்னு டிசிஷன் எடுக்க முடியாது. பட் அதை அந்த நிகழ்ச்சியோட ஈர்ப்பு அவங்களை வந்து வெறும் டிவியில் மட்டும் இல்லை, வீடியோவில் நடந்து போகிறப்பையும் அதை இழுத்து உள்ளார். அதாவது இந்த நேரத்தில் நான் வந்து மனசார ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். எல்லாரும் சொல்லுவாங்க, இவர்கள் காலத்தில் நாங்கள் வாழ்ந்தோம்னு. நான் அசத்த போவது யார் காலத்தில் நானும் வாழ்ந்தேன் என்று பெருமைப்படுகிறேன். இதுல ராஜ்குமார் சாரை பத்தி நீங்க ஒண்ணு ஒத்துக்கணும். கட்டாயம் சார், அவர் வந்த உடனே அப்ப நடக்கிற நிகழ்ச்சி கூட்டு வராம, இல்லாட்டி அவரை இங்க நிக்கிறதுக்கு பல மேடை ஏத்திருக்க முடியும். அது ரெண்டுமே இல்லாம உங்களை மேடை ஏத்தி அவர் கேட்க சொன்னார். உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள் வந்து என்னைக்குமே பிறர மேலே ஏத்தி அதை ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இங்கே வெங்கடேஷ்பிரசாத் வந்ததில் வெற்றி யாருடைய வெற்றியும் இல்லை, இது நம்முடைய வெற்றி என்று சொல்வதற்கு பெருமைப்படுகிறேன். இந்த வார நிகழ்ச்சியை நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக சிரிச்சு என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வார நிகழ்ச்சி எப்படி இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கேன் வி ஹாவ் அவர் சீஃப் கெஸ்ட் அண்ட் ஜட்ஜஸ் ஆன் ஸ்டேஜ் ப்ளீஸ். முதல் முறையா நம்ம நிகழ்ச்சி, அது நேரடியா உட்கார்ந்து பார்த்து சிரிச்சு என்ஜாய் பண்ணீங்க. What do you feel about this? இது உலகம் பூரா பரவன ஒரு விஷயம். அதாவது அசத்த போவது யாருன்ற நிகழ்ச்சி வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட் நிகழ்ச்சி. இதுல எனக்கு என்ன பெரிய லக்னா, இப்ப இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கிறப்ப இந்தியன் டீமோட கோச் வெங்கடேஷ் பிரசாத் அவர்கள் இங்க வந்தாரு. அது வந்து மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட். இந்த இதுக்கு வந்து உங்களுக்கு டைரி இருந்தால் இதில் எழுதி வச்சிருக்கோம். ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, இந்த நிகழ்ச்சி இப்போ ஸ்டுடியோவில் இங்கே நடந்துட்டு இருக்கு கேவிஎம்ல. வெளியில் வந்து நடந்து அவங்க ப்ரீவியூ ஷோக்காக இந்தியன் டீம் மொத்த பேரும் இங்கே வந்திருக்காங்க. ஸோ தே வாட்ச் ஒரு படம் பார்த்துட்டு வெளில வரப்போ மொத்த பஸ்ஸில் டீம் ஏறி உட்காந்துருக்கு. இவர் மட்டும் கீழே இறங்கினவர், இங்கே அசத்த போகுது யார் நடக்குதுன்னு தெரிஞ்சோடனே மொத்த டீமையும் வெயிட் பண்ண வச்சுட்டு இங்கே வந்துட்டார் உள்ளார. இனி சார், அதாவது உங்கள் பாணியில் சொல்லணும்னா, இது வரைக்கும் அவங்க வந்து களத்தில் இறங்கி அசத்திரப்ப நம்மளாம் வெயிட் பண்ணுவோம், அடிச்சு பின்ன போகிறாங்கன்னு. ஆமாம், இப்போ அவங்களெல்லாம் வெயிட் பண்ண வச்சுட்டு இவர் அசத்த போகுது நிகழ்ச்சிக்கு பார்க்க. ஸோ எனிவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எனக்கு ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்குங்க இந்த இடம். இன்னொன்று, இங்கே இருக்கிற கலைஞர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இவங்க வந்தப்பெல்லாம் ஏஞ்சிருந்தாங்க. சொல்லப்போனால் அவங்களுக்கு தான் நம்ம ஏஞ்சி நிற்கணும். ஏன்னா எமோஷன்ஸு ஃபீலு இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஈஸியாக வந்து டைலாக் சொல்லி கொடுத்து ஆக்ரோஷமாக பேச வச்சு, அதே சமயம் கொஞ்சம் கிளிசிரினை போட்டு சென்டிமெண்ட்டாக அழ வச்சு இதெல்லாம் பண்ணிடலாம். ஹியூமர் அப்படி கிடையாது. இன்னொன்று, நீங்கள் என்றைக்குமே வந்து சினிமாவுக்குள்ள இதுக்கப்புறம் வரலாம், பட் முதல் உங்களுக்கெல்லாம் வந்து சன் டிவின்றது ஒரு கேபி சார் மாதிரி, எங்கள் ஒரு பாரதிராஜன் சார் மாதிரி, இந்த களம் அந்த மாதிரி இங்கேருந்து நீங்கள் வந்து எப்போயும் தெரிஞ்சிட்டீங்க உலகம் பூரா. பட் உங்களுக்குன்னு ஒரு ஸ்தானம் வேறு மாதிரி வரப்போகுது. ஏன்னா ஒரு முழுமையான ஒரு காமெடியன் தான் வந்து முழுமையான நடிகனாக இருக்க முடியும். சீரியஸாக நடிக்கிறவங்க யாருமே காமெடி பண்ணிடவே முடியாது. ஆனால் காமெடி பண்ணுறவங்க சீரியஸ் பண்ண முடியும், ஏன்னா அவங்க முழுமையாக நடிகர். அதுக்கு உலக சினிமாக்கள்லேருந்து சார்லி சாப்லேருந்து லார்ல ஹாடிலேருந்து ஜெரி லூயிஸ்லேருந்து இன்றைக்கி பால் நியூமன் எல்லாருமே எடுத்துக்கிட்டிங்கன்னா, உலகத்தில் வந்து ஒரு 30 இயர்ஸ் கம்யூனிகேஷன் இல்லாத பீரியட்லேயே அவங்களாம் பெருசாக ரீச் ஆனாங்க, ஏன்னா தே ஆர் காமெடியன்ஸ். இன்னொன்று, ஒரு காமெடியன் அது ஹீரோ ஹீரோயின் காமெடியன் லிஸ்ட்லாம் கிடையாது. காமெடியன்ஸ் தான் ஃபஸ்ட், அவங்க இல்லையா இவங்கெல்லாம் கிடையாது. ஸோ அசத்த போவது யாரு எனக்கு என்னோட இதில் வந்து மறக்க முடியாத ஒரு ஈவெண்ட்.
really the heartfelt thanks to Sun TV. ஏனா உலக தொலைக்காட்சி இன்னைக்கு இந்த மாதிரி கலைஞர்கள் எல்லாம் மேடை ஏத்தி ஒரு என்கரேஜ்மெண்ட் வந்து என்கரேஜ்மெண்ட் தாங்க லைஃப். அடுத்தவங்களை என்கரேஜ் பண்ண என்கரேஜ் பண்ண இந்த சன் டிவி வளர்ந்துக்கிட்டே போகுது எல்லா விதத்துலையுமே. எனவே டைரக்டர் ராஜ்குமார் சாருக்கு ஹேட் ஆஃப். இப்படி இவ்வளோ காமெடியன்ஸ் கொண்டு ஸ்டேஜில் நிறுத்துறீங்க.